நூலகம். நூலகங்கள் நம் ஆலயங்கள். ஒரு நூலகம் திறக்கப்படும் பொழுது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. செவி வழியாகச் சென்று இதயத்தை தைப்பதனால் தான் அதற்கு நூல் என்று பெயர். புத்தகங்கள் ஒரு மனிதனை புரட்டி போட்டு 2ஆம் முறை பிறக்கச் செய்கின்றன. வாசிப்பதை சுவாசிப்பதாய் கொண்டு வாழ்பவன் வாழ்வு நெடுநாள் நீடிக்கும். வாசிக்கும் பழக்கமுள்ளவன் நேசிக்கும் குணமுள்ளவனாக இருப்பான். தாயின் கண்ணீரும் தந்தையின் வியர்வையும் திருத்தாத பிள்ளைகளை நூல்கள் திருத்திவிடும். நாம் வாசிக்கும் ஒவ்வொரு நூலும் நம்மை செதுக்குகின்றன. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. வாளின் கூர்மை மழுங்கிவிடும், நூலின் கூர்மை வெஞ்சி நிற்கும். கூர் தீட்டப்படாத எதுவுமே முனை மழுங்கிவிடும். நம் அறிவுச் சுடர் தீட்டப்பட வேண்டுமென்றால் தொடர்ந்து நல்ல புத்தகங்களை நாளும் நாம் வாசிக்க வேண்டும். பெண்கள் உயர வேண்டுமானால் அவர்களின் கரங்களில் கரண்டியை பிடுங்கிவிட்டு நூல்களை கொடுங்கள் என்கிறார் தந்தை பெரியார். சிறைக்குள்ளே புத்தகம் படிக்க அனுமதி கேட்டார் நெல்சன் மண்டேலா. தூக்கு கயிற்றை முத்தமிடும் சில நிமிடம் முன்பு வரை படித்துக் கொண்டிருந்தான் பகத்சிங். நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை வாசித்துக் கொண்டிருந்தான் சாக்ரட்டிஸ். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கிறார் பேரறிஞர் பிளேட்டோ. சம்பாதித்த பணத்தில் முதல் $100 புத்தகம் வாங்கினான் சார்லி சாப்ளின். படுக்கையறை அருகில் நூலகம் வைத்திருந்தார் சட்டமேதை அம்பேத்கர். புத்தகங்கள் பெற்றோரைப் போல் அறிவுரை கூறும், மனைவியைப் போல் தாங்கி நிற்கும், குழந்தைகளைப் போல் மகிழ்ச்சி அளிக்கும், நெருங்கிய நண்பனைப் போல் ஆலோசனை கூறும், இருளில் இருப்பவனுக்கு விளக்காகவும் வழுக்கி விழுந்தவனுக்கு ஊன்றுகோலாகவும் பாதை தெரியாதவனுக்கு வழிகாட்டியாகவும் உதவும், தடம் புரண்டவனை தடுமாறி விழாமல் தாங்கி பிடிக்கும். புத்தகத்தில் உலகை கற்றால் கிடைப்பது அறிவு. உலகில் புத்தகத்தை கற்றால் கிடைப்பது அனுபவம். சில புத்தகங்களை நாம் வாசிக்கின்றோம், சில புத்தகங்கள் நம்மை வாசிக்கின்றன. வாழ்க்கை என்ற புத்தகத்தை மட்டும் இறைவன் வாசிக்கின்றான், அதன் இறுதி பக்கத்தை மிகவும் ரகசியமாக என என் வாசிப்பில் நேசித்த சுவாசிப்பை வடித்தெடுத்து வரி எடுத்து கவிதொடுத்த அடியேன் சிறுவாணி நீர்பாயும் சிறப்பான கோவையிலிருந்து தித்திக்கும் தாய்மொழியில் தணியாத தாகம் கொண்ட தேன்மொழி ராஜமாணிக்கம்.